வணக்க மக்களே, நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துக்கொண்டே மேக் சம்திங். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போனால் ஸ்லைம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் போரக்ஸ் இல்லாமல் நம்ம எப்படி செய்ய போகிறோம் தான் பார்க்க போகிறோம். போரக்ஸ் இல்லாமலேயும் ஒரு வீடியோவில் செஞ்சுக்கிறாங்க. பட் ஆனால் நம்ம வெறும் ₹5 செலவில், அதாவது இந்த கம்மு இது வந்து ஆஃபீஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பெரிய பாட்டில், ஸோ சின்ன பாட்டில் வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த கம்மு இது வந்து ஆக்டிவேட்டரு. ஸோ இது வந்து ₹5 தான். ஸோ இது ஒன்று வாங்கிக்கோங்க. இது 2 இருந்தாலே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இது 2 மட்டும் வாங்கிக்கோங்க. ஸோ அந்த சின்ன பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ₹5. ஸோ அந்த கம்மு வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட்டரு ஸ்லைமுக்கு. ஸோ இது 2 தான் நம்மளுக்கு தேவை. ஸோ வேறு எதுவுமே தேவையில்லை. ஸோ அப்புறம் கலரிங்கோசரம் ஏதாவது ஒரு பெயிண்ட் எடுத்துக்கோங்க. நான் காட்டுறேன், ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். அந்தமாரி நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு கப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற கம்மை நான் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவு பெருசாக வேணால் ஸோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. ஸோ நான் எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ நான் ஊற்றிக்கிறேன் கொஞ்சோண்டு. ஸோ நான் ஊற்றிட்டு அடுத்தது நம்ம அந்த சின்ன கம்மியும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இருங்க, நான் ஊற்றிக்கிறேன் இதை முதல்ல. ஸோ இதை ஊற்றிட்டேன். ஸோ இப்போ இதை ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். ஸோ இதை நான் மூடி போட்டு ஓரமாக வச்சுக்கிறேன். ஸோ அடுத்தது அந்த கம்மை எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் அந்த கம்மை எடுத்துக்கிறேன். ஸோ அந்த கம்மை எடுத்துட்டேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ கரெக்டாக வரும். ஸோ அதுக்கோசரம் தான் முதல்ல நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஸோ நீங்களும் ஒவ்வொரு ஸ்பூனாக தேவைப்படும் போது யூஸ் பண்ணி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். அதிகமாக ஊற்றிட்டோன்னா நம்மளுக்கு கரெக்டாக வராது. ஸோ அதுக்கோசரம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்மளுக்கு கலர் வேணும்ல. ஸோ உங்களுக்கு இப்போது வாட்ரு பெயிண்ட்டு கூட கலந்துக்கலாம். ஸோ நான் வந்து நெயில் பாலிஷ் கலந்துக்கிறேன். ஸோ அதுதான் நம்மளுக்கு ஷைனிங்காக இருக்கும், பார்க்கவும் லுக்காக இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஸோ நீங்கள் சாதா வாட்ரு பெயிண்ட்டு கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது வேணுனாலும் ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா நான் நெயில் பாலிஷ்னால் கொஞ்சம் லுக்காக இருக்கும்னு தான் நான் அதை ஊற்றிக்கினேன். ஸோ இப்போ நான் இது பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்பூன் நான் கலந்துக்கிறேன். ஸோ பாருங்கள், கலந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக எல்லாத்துலேயும் போய் ஃப்ளட் ஆகி சூப்பராக வரும். ஸோ இப்போ நான் கலந்துட்டு நான் கையில் எடுத்து நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வெறும் ₹15 செலவுலேயே நம்மளுக்கு முடிஞ்சிடுச்சு. ஸோ போராக்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்கோசரம் தான் இந்த வீடியோ நான் செஞ்சேன். ஸோ இருங்க, இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன். அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக அந்த பதம் வரும். ஸோ அதுக்கோசரம் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ நான் இது வரைக்கும் 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் நண்பா. ஸோ அந்த கம்மு, ஸோ அந்த ₹5 கம்மு வந்து 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு இந்த பதம் வரும். ஸோ அதுக்கோசரம் தான். ஸோ இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ இது வந்து இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ இந்த கலர் சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க, ஸோ பாருங்கள். ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து ஏன் கையில் ஓட்டலைன்னா ஒட்டாது இது. ஸோ என் கையில் கம்மு நான் ஊற்றும் போது லைட்டாக கையில் பட்டுடுச்சு. ஸோ அதனால் அது ஒட்டுது. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது நண்பா, சூப்பராக இருக்குது ஸ்லைமு. ஸோ செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ₹15 செலவுலேயே முடிஞ்சிடும். ஸோ இது 100% ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒர்க் ஆகுது ப்ரோ அப்படின்னு. ஸோ பார்ப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நண்பா, இது எதெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து கீபோர்டில் ஏதாவது அழுக்கு ஒட்டிருந்துச்சுன்னா அதை எடுக்க யூஸ் பண்ணலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஸோ அதுக்கு முன்னாடி இது ஒன்று சொல்லிடலாம். ஸோ இது பாருங்கள், ஸோ எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே கிசான் ஜாம் மாதிரியே இருக்குது. அப்படியே சாப்பிட்லான்னு தோணுது. ஸோ ஆனால் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு வந்து பொம்மை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்.